Hi guys, welcome to Foode channel. இன்னைக்கு நம்ம சுட சுட chicken lollipop வீட்லயே எப்படி செய்யலாம்னு பார்க்க போறோம். சோ அதுக்கு முன்னாடி தேவையான ingredients என்னன்னு பார்த்தலாம். chicken 400 gram, மைதா 3 teaspoon, corn flour 2 teaspoon, pepper half teaspoon, salt needed, red chilli 1 teaspoon, soya sauce 2 teaspoon, tomato sauce 3 teaspoon, onion 3, ginger 1 piece and garlic 20 number. சோ நம்ம chicken lollipop செய்யறதுக்கு first chicken-ஐ நம்ம ரெடி பண்ணனும். சோ அதுக்கான பேஸ் நம்ம இப்ப ரெடி பண்ண போறோம். சோ first என்ன பண்ண போறோம்னா மைதா 3 teaspoon நம்ம ஆட் பண்ண போறோம். அதுக்கப்புறம் corn flour 2 teaspoon ஆட் பண்றோம். pepper half teaspoon ஆட் பண்ணிக்கோங்க. இல்ல உங்களுக்கு வேணா 1 teaspoon கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் salt தேவையான அளவுக்கு. இது மூணுத்தையும் நம்ம வந்து கொஞ்சோண்டு தண்ணியை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்கா இல்லாம ஒரு மாதிரி வாட்டரியா இருக்கணும். அது ரொம்ப தண்ணியா இருக்க கூடாது. ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணி சிக்கனை வந்து அந்த கோட் பண்ற அளவுக்கு அந்த மிக்ஸ்சர் இருக்கணும். சோ 1 by 1 drum stick chicken பீஸா எடுத்து நம்ம கோட் பண்ணலாம். நம்ம கோட் பண்ண சிக்கனை ஃப்ரிட்ஜ்ல ஒரு 30 minutes வைங்க. அப்பதான் மிக்ஸ்சர் நல்லா ஒட்டிக்கும் சிக்கனோட. 30 minutes கழிச்சு ஒரு panல எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரீசரில் வச்சிருந்த சிக்கனை எடுத்து 1 by 1 ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுங்க. சிக்கன் நல்லா கோல்டன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா டீப் ஃப்ரை பண்ணுங்க. சிக்கன் நல்லா டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயிலை ஊற்றி ஜிஞ்சர், கார்லிக், ஆனியன்றதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருப்போம். அது எல்லாத்தையும் வந்து ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடரை 1 teaspoon to 2 teaspoon ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சால்ட் தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கலரில் அந்த மிக்ஸ்சர் ரெடியாக இருக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம 3 teaspoon ஆஃப் சோயா சாஸ் ஆட் பண்ணுறோம். to 3 teaspoon ஆஃப் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணுறோம். இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு செமி கிரேவியாக வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கனை 1 by 1 ஆட் பண்ணி அந்த கிரேவியோட மிக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த கிரேவி இந்த சிக்கனோட ஒட்டிக்கும். அப்போ தான் உங்களுக்கு சிக்கன் லாலிபாப் செமி கிரேவியாக கிடைக்கும். அப்புறம் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் கைஸ், நம்ம சூடான சுவையான சிக்கன் லாலிபாப் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் எங்கள் வீடியோ பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.